சும்மா தகதானே எரியுதில்ல? ஆமாண்டா. எரியிற நெருப்பில் ஏரியா கேர்ள்ஸ்லாம் எட்டி பார்க்கணும். கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, நாடே எட்டி பார்க்கணும். டேய் பேசாமல் நல்லா எரிய விடுங்கடா. என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதாண்டா போகி. போகினா போகினா வீட்டில் இருக்கிற பழைய பொருளை கொண்டுட்டு போய் கொளுத்தலாம். அப்போ நான் ஒன்று எடுத்துகிட்டு வரட்டுமா? போய் எடுத்துருவா. எடுத்துருவேன். விசப்பூச்சி ஏதோ வேலையை காட்ட போகுதுரோ. செம்ம குளிருது இல்லை? ஆமாண்டா குளிருது. மார்கழியே மண்டையை போட போது இன்னும் மாரியாத்தா பாட்டு ஓடிட்டு இருக்கு. என்னத்தரா போட்ட? வெடிகுண்டுண்ணா. என்னது வெடிகுண்டா? ஐயையோ, விசப்பூச்சி வேலையை காட்டிடுச்சிடா. என்ன ஆட்டம் ஆடுது பாரு. அம்மா எப்படி இருந்தானா இப்படி செய்ய வச்சுட்டீங்களே. செவுத்துல ஒட்டடை தொடக்க வச்சுட்டாங்க. இது என்ன சொம்பு? அப்பாடியோ, என்ன சத்தம் அது? பாப்போம். ஏண்டா? ஐயோ சாரி மச்சி. என்ன எவ்வளோ தொடச்சாலும் அழிக்க போக மாட்டேது. இவனுங்களை வேலைக்கு கூப்பிட்டதுக்கு சோபா. அச்சுச்சோ சாரி. முடியலடா. என்ன ஆளாளுக்கு என்னமோ பண்ணுறாங்க. நம்ம கடமைக்கு நாமும் ஏதாச்சும் பண்ணுமே. என்னது இது? இவனை வேணும்னே பண்ணுறான் இருக்கு. அடுத்து யாரு? நீயுமாடா? அச்சச்சோ சாரி. இந்தா தொடச்சிக்க. என்ன கருமண்டா இது. தயவு செஞ்சு சொல்கிறேன், பொங்கலுக்கு வீட்டை சுத்தம் பண்ண ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிடாதீங்க. நீ கூப்பிடனாலும் நாங்கள் வருவோம். ஆமாம் வருவோம். கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு? டேய் சொல்கிறா. 25,000 ரூபாய். 25,000மா? இந்த 5,000 ரூபாய்க்கு சின்ன பசங்களாம் ஓட்ட பண்ணி தாக்கில் போட்டு வச்சுட்டு மீதி 20 அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுரு. ஓகே தாங்கடா? அடப்பாவிகளா, வருஷம் வருஷம் இதான் பண்றீங்களாடா? அடிங்க.